ஹலோ யூடியூபர் மக்களே, வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன்னா, நான் பண்ணுற குக்கிங்லேயே மோஸ்ட்டாக நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்சது கேக்கு தாங்க. நான் ரோஸ்மில்க் கேக்கோட ரெசிபி தான் உங்கள் கூட இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு 1/2 கப் கர்ட், 1/2 கப் சுகர் ஆர் பவுடர் சுகர் எடுத்துக்கலாம். இது நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 1/2 கப் ஆயில், வெஜிடபிள் ஆயில் ஒரு கிரவுண்ட்நட் ஆயில் நான் இதில் எடுத்திருக்கேன். இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு லம்ஸ் எதுவுமே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 1 ஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/2 ஸ்பூன் பேக்கிங் சோடா, பிஞ்ச் சால்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பீட் பண்ணணும். ஃபோர்க் ஒன்று வச்சு நான் நல்லா பீட் பண்ணுறேன். ஃப்ளஃபியாக கேக் வேணும் உங்களுக்கு, ரொம்ப சாஃப்டாக வேணும்னா நல்லா நீங்கள் இதில் பீட் பண்ணணும். நல்லா க்ரீம் கன்சிஸ்டன்சிக்கு வரும் அது. அதுக்கப்புறம் 1 கப் மைதா, இனிஷியலாக ஃபஸ்ட்டு ஒரு 1 கப் மைதா ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அது எதுவுமே லம்ஸ் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். திக்காக இருக்கும் பேட்டர், பயப்பட வேணாம். இதுக்கப்புறம் தான் நம்ம மாஸ்டர் இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணோம்ல, ஸோ அதுக்காக அடுத்து ஒரு 1/2 கப்லேருந்து 3/4 கப் மைதா அகெயின் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ரோஸ் மில்கை வந்து ஆல்ரெடி 1 கப் பாலில் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன் அந்த எசன்ஸை. இப்போ இந்த பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி லம்ஸ் எதுவுமே இல்லாமல் நல்லா பீட் பண்ணணும். ஃபோர்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எந்த லம்ஸுமே இருக்கக்கூடாது. கன்சிஸ்டன்சி இப்படி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் 1/2 கப் டு 1 கப் உங்கள் இஷ்டம் பால் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா பீட் பண்ணணும். அப்போ தான் ரொம்ப சாஃப்டாக வரும் கேக். எனக்கு யூஸ்வலாக கேக் ரொம்ப சாஃப்டாக இருந்தால் தான் பிடிக்கும். இந்த கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நல்லா இது பண்ணிக்கோங்க. உள்ளே பார்த்தீங்களா ஆல்ரெடி ட்ரேயில் ஒரு மிக்சர் வச்சுட்டேன். ஃபஸ்ட் ரவுண்ட் முடிஞ்சிச்சு. இப்போது கப் கேக் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ கப் கேக்கோட ட்ரே எடுத்து அதில் நல்லா ஆயில் ஆர் கீ பட்டர் ஏதாவது ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இது 2 ஸ்பூன் போட்டு நான் டார்க் சாக்லேட் ஸ்டஃப் பண்ணி வைக்க போகிறேன். பொதுவாக இதை சாப் பண்ணிவிட்டு போட்டோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் அப்படியே பீஸ் வைக்கிறேன். ஏன்னா இது வந்து கீழே ஒரு லேயர் மாதிரி அப்படியே ஃபார்ம் ஆகிடும். ஸோ அதுக்காக நான் அப்படியே வைக்கிறேன். க்ரஸ்ட் மாதிரி, சாக்லேட் க்ரஸ்ட் மாதிரி கீழே அப்படியே ஃபார்ம் ஆகிடும். ஸோ அப்படியே வச்சுட்டு ஃபில் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் அவனில் வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நல்லா டேப் பண்ணிட்டு அவனில் வச்சு எடுத்தால் இந்த மாதிரி தான் இருக்கும். சொன்ன பார்த்தீங்களா, க்ரஸ்ட் மாதிரி அடியில் ஃபார்ம் ஆகிருக்கும். நீங்கள் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இதை இப்போது சாஃப்ட்னஸ் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இதோட டெம்பரேச்சர் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நோட் பண்ணிக்கோங்க. அண்ட் கேக் சாப்பிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருந்தது. இதோட சாஃப்ட்னஸ்க்கு டெஸ்ட்டிங்க பாருங்கள். நான் லைட்டாக கையில் வச்சு ஷேக் பண்ணுறேன், எப்படி உடஞ்சி உழுது பாருங்கள். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.